வெல்கம் டு எஸ்டிஸ் டெலிஷியஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா மஷ்ரூம் 65 வந்து எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. హాయ్ ఫ్రెండ్స్, ఈరోజు మన ఛానల్లో పుట్టగొడుగులతో 65 ఎలా చేయాలో చూడబోతున్నాము. మష్రూమ్ 65 కూడా అంటాము. ఇప్పుడు అది ఎలా చేయాలో చూద్దాము. நான் வந்து 100 கிராம்ஸ் போல் வந்து மஷ்ரூமை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பீசஸாக பெரிய பெரிய பீசஸாக பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். మనం ఒక 100 గ్రాములు మష్రూమ్స్ తీసుకున్నాము. శుభ్రంగా పైన పీల్ అంతా తీసేసి చిన్న చిన్న ముక్కలుగా కట్ చేసి పెట్టుకున్నాము. நான் வந்து இதில் வந்து அரிசி மாவு 1 டீஸ்பூன் போல் வந்து சேர்த்துக்கிறேன். ఒక టేబుల్ స్పూను మనం బియ్యం పౌడర్ అంటాం కదా, అది వేసుకోవాలి. 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து சேர்த்துருக்கேன். 1 టేబుల్ స్పూను శనగపిండి కూడా వేసుకోవాలి. இப்போ வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். 1 టేబుల్ స్పూను అల్లం వెల్లుల్లి పేస్ట్ కూడా వేసుకోవాలి. கொஞ்சமாக நான் வந்து லெமன் இந்த சாறு வந்து சேர்த்துக்கிறேன், எலுமிச்சை சாறு. కొంచెం నిమ్మకాయ రసం అందులో పోసుకోవాలి. కారం ఉప్పు வந்து சேர்த்துக்கலாம். మనం తగినంత కొంచెం కారం కొంచెం ఉప్పు వేసుకోవాలి. உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் போல் வந்து இப்போ வந்து தயிர் வந்து சேர்க்குறேன். మనం 1 స్పూను పెరుగు కూడా అందులో వేసుకోవాలి. இப்போ வந்து இது எல்லாமே சேர்த்து ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ఇప్పుడు మనం బాగా అన్నీ కలిసే విధంగా బాగా మిక్స్ చేసుకోవాలి. మిక్స్ பண்ணிட்டு காமிக்கிறேன். సరే, కలిపిన తర్వాత మనం చూద్దాం. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து మిక్స్ பண்ணிக்கணும். ఇలా మనం అన్నీ బాగా కలిసే వరకు ఇలా బాగా మిక్స్ చేసుకోవాలి. உங்களுக்கு தேவை அப்படின்னா கரம் மசாலா, தனியா பொடி இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ఇందులో మీకు కావాలంటే మసాలా పొడి కూడా వేసుకోవచ్చు. కొంచెం కావాలంటే మీకు కలర్ కావాలనుకుంటే కనుక ఫుడ్ కలర్ కూడా మీరు వేసుకోవచ్చు. மஷ்ரூமை வந்து ஒன்றுனா வந்து எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எண்ணெயை வந்து நல்லா வந்து காய வச்சுக்கலாம். நான் வந்து எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுருக்கேன். నూనె మనం బాగా కాగబెట్టుకోవాలి వేసుకునే ముందే. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஒரு மஷ்ரூமாக வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். నూనె బాగా కాగిన తర్వాత మనం మష్రూమ్స్ కలిపి పెట్టుకున్నాం కదా, అది ఒక్కొక్కటిగా అందులో వేసుకోవాలి. బాగా ఫ్రై చేసుకోవాలి. இந்த மாதிரி வந்து ப்ரௌன் கலரில் வந்த பிறகு எடுத்துக்கலாம். நம்ம సిమ్లో పెట్టుకొని మనం ఇలా బాగా కొంచెం ఉడికే విధంగా చేసుకోవాలి. ఎందుకంటే లోపల మష్రూమ్స్ అవి కొంచెం బాగా ఉడకాలి కాబట్టి అన్నీ ఇలా కలర్ మారే వరకు బాగా ఫ్రై చేసుకోవాలి. வந்து டார்க் ரெட்டிஷ் கலரில் வந்த பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ఇలా బాగా కాలిన తర్వాత మనం తీసుకోవాలి. மீதம் இருக்கிறத கூட நான் வந்து போட்டு உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். మిగతా ఉన్న పిండి కూడా మనం మష్రూమ్స్ అలా మళ్ళీ వేసుకోవాలి. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. చూసారు కదా, ఈరోజు మష్రూమ్ 65 ఎలా చేయాలో మర్చిపోకుండా మీరు కూడా మీ ఇంట్లో ట్రై చేసి చూడండి. இந்த ரெசிபியை வந்து மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். பசங்களுக்கும் வந்து நல்லா வந்து ரொம்ப வந்து பிடிக்கும் இந்த ரெசிபியை. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களுடைய சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.